நாங்க வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி நாங்க வேற மாதிரி வேற மாதிரி. என்னங்க அது இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இல்லை சும்மா இங்கே வந்தேன், திடீர்னு விக்கல் வந்துச்சு. நேற்றுலேருந்து வந்துட்டுருக்கு. நேற்றுல தான். ஆமாம். ஏன் என்ன சாப்பிட்ட? இல்லை நார்மலாக சாப்பிட்டது தான், இல்லை அடிக்கடி இது மாதிரி வரும். விக்கல் ஏன் வருதுன்னு தெரியுமா கத்தி? இல்லை எனக்கு தெரிஞ்சது வந்து சுவாசிக்கிறதுல ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்தால் வரும்னு நினைக்கிறேன். அதில் ஒரு சயின்ஸ் இருக்குது கத்தி. என்ன சயின்ஸ் அதில் இருக்குது? அதாவது நம்ம உடம்புல வந்து விக்கல் ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா எப்போ விக்கல் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதிகமாக சாப்பிட்டு இந்த வயிறு புஃப்னு வீங்கும். ஸோ அப்போதைக்கு ஒரு எரிச்சல் ஏற்பட்டு விக்கல் வராமல் இருக்கும். ஒரு சில சமயம் நம்ம தண்ணி உடம்புல இல்லைன்னா கூட விக்கல் வரும். இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லங்ஸ் இருக்குது பார்த்தியா, லங்ஸுக்கும் அடிவயிற்று பகுதிக்கும் இடையில டயஃப்ராம்னு ஒன்று இருக்கும். அது வந்து ஒரு சவ்வு மாதிரி இருக்கும், சுருங்கி விரியும். இந்த தொண்டை இருக்குது பார்த்தியா, அந்த தொண்டையில் பிக்சரில் கூட பாரு, இந்த தொண்டையில் பார்த்திங்கன்னா அது மூடி விரியும் ஒன்று. அது பேர் என்னென்னா க்ளோட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து லேரான்ஸ்ன்னுவாங்க. இந்த க்ளோட்டிஸ் என்ன பண்ணால் ஓப்பன் க்ளோஸ் இந்த மாதிரி பண்ணும். நம்ம மூச்சை வந்து வெளியே இருக்கக்கூடிய காற்றை வந்து உள்ளே இருக்கும் போது அந்த க்ளோட்டிஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும்போது அந்த காற்று வந்து உள்ளே போய் ஃப்ரீயாக போகும். ஃப்ரீயாக போகும்போது என்ன ஆகும்னா, இந்த டயஃப்ராம் இருக்குது பார்த்தியா, டயஃப்ராம் வந்து நல்லா காற்றை உள்ளிழுத்து அப்படியே கொஞ்சம் விரிவடையும் போது என்ன ஆகும்னா, லங்ஸுக்கு நம்ம ஈஸியாக சுவாசிக்கிறதுக்கு அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டயஃப்ராம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆக போகிறது கிடையாது. நம்ம பிரெயின் இருக்குது பார்த்தியா, பிரெயினில் வந்து ஒரு பெர்னிலிக்ஸ் அப்படின்னு ஒரு நரம்பு இருக்குது. அந்த நரம்பு வழியாக தான் இது வந்து நம்ம டயஃப்ராமை ஆப்ரேட் பண்ணுது. திடீர்னு இந்த பெர்னிலிக்ஸ் இந்த நரம்பு இருக்குது பார்த்தியா, அதில் ஒரு எரிச்சல் ஏற்படும் போது நம்ம பிரெயின் வந்து பார்த்திங்கன்னா சரியாக கமெண்ட் பண்ண முடியாது, கொஞ்சம் ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அப்போ வந்து என்ன ஆகும்னா, இது சரியாக மூடி திறக்காது, இந்த க்ளோட்டிஸ் வந்து சரியாக மூடி திறக்காது. இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, எதாவது இந்த டயஃப்ராம் இது வந்து சரியாக சுருங்கி முடியாது. ஏன்னா அது கமெண்ட்ஸே கிடைக்காது, என்ன பண்ணணும்னு மூளை சொல்ல போகிற கிடையாது. அது பாட்டுக்கு கண்ணா பின்னான்னு இயங்க ஆரம்பிக்கும். அப்போதைக்கு இந்த காற்று வந்து இந்த தொண்டை வழியாக வரும்போது இங்கிட்ட அங்கிட்டும் மோதும். அப்படி மோதிட்டு இருக்கும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல சவுண்ட் வரக்கூடிய ஒரு பகுதி இருக்குது. மோதிட்டு இருக்கும்போது அப்போ தான் அந்த விக்கல் அப்படி சவுண்டு வருது. அது ஆங்கிலத்தை கூட ஹிக்கப் அப்படின்வாங்க. ஓகே, இப்போ இந்த விக்கல் வந்து ஏன் வருது அப்படின்றத பார்த்துட்டோம். இந்த விக்கல் வந்து ஒரு நாள் நீடிக்கலாம், 2 நாள் நீடிக்கலாம். இந்த மாதிரி ஒரு 2 நாளுக்குள்ளே இருந்துச்சுன்னா நம்ம ஒரு சில வழியில் சரி பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூச்சு இழுத்து பிடிச்சி கொஞ்சம் அடக்கி வச்சு கொஞ்சம் ரிலீஸ் அந்த மாதிரி ஒரு 3 தடவை பண்ணோம்னா ஓரளவு அது ஃப்ரீயாகும், நின்றும். இதே ஒரு 3 டேஸ் மேலே போச்சுன்னா நிறைய பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா, நேராக டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி அதை சரி பண்ணிக்கிங்க. அப்புறம் இந்த விக்கல் வந்து எப்பப்போலாம் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடுவோம் பார்த்தீங்கன்னா, சாப்பாடு ரொம்ப அதிகமாக வேகமாக சாப்பிடக்கூடாது. வேகமாக சாப்பிட்டோம்னா சுவாசத்துக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், விக்கல் வர வாய்ப்புகள் இருக்குது, எரிச்சல் அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல ஆக்சிஜன் லெவல் குறையும் போது இந்த விக்கலும் வரும். அதனால தான் தண்ணி குடிக்கும் போது நம்ம விக்கல் நிற்கிது. ஏன் தண்ணி குடித்தா ஏன் வந்து விக்கல் நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியில் வந்து H2O இருக்குது. ஸோ ஆக்சிஜன் இருக்குது. அந்த ஆக்சிஜன் வந்து உடம்புக்குள்ளே போகும்போது அப்போ அந்த ஆக்சிஜன் லெவலை ஃபில் பண்ணும்போது நமக்கு ப்ரீத்திங் ஃப்ரீயாகும். ஸோ இந்த மாதிரிலாம் சரி பண்ணலாம். ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, அதிர்ச்சியான விஷயத்தை சொன்னோம்னா அவங்க வந்து விக்கல் நின்று பண்ணுவாங்க. ஸோ அதுவும் ஒரு நல்ல வழி தான். ஏன்னா வந்து பிரெயின் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கும்போது அவங்க ஏதாவது ஷாக்கான விஷயம் சொல்லும் போது அது சடனாக அதை யோசிக்கும் போது கொஞ்சம் ஃப்ரீயாகும். அப்போ வந்து ப்ரீத்திங் வந்து ஓரளவு ஃப்ரீயாக வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நிற்கும். இதே ஒரு ஹார்ட் பேஷண்ட்டை போய் நீங்கள் ஷாக்கான விஷயம் சொன்னீங்கன்னு வைங்க, என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அவங்க சடனாக அதிர்ச்சியாகி உயிரிழப்பு கூட எவ்வளோ வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யாது. இந்த வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணால் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விக்கல் ஏன் வருது, அதில் என்ன சயின்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அதை பற்றி நாங்கள் தேடி வந்து உங்களுக்கு சொல்லுவோம். மறந்துடாமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே கிடைக்கும்.